everyone, welcome back to my channel. இன்னைக்கு வந்துட்டு என்னோட ஃப்ரிட்ஜ் டூர் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஃப்ரீசர் செக்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு துருவின தேங்காய் தான் வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் துருவின தேங்காய் தான் அதிகமாக வாங்குவேன் முழு தேங்காயை விட. இது எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சட்னி அந்த மாதிரி ஏதாவது அரைக்கும் போது கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி அரைச்சிட்டோன்னா கரெக்டாகிடும். இல்லைன்னா கொஞ்சம் குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ஈஸ்ட் வந்து ஓப்பன் பண்ண பேக்கெட் எப்போவுமே ஒரு ஃப்ரீசரில் ஏர்டைட் கண்டெய்னரில் தான் போட்டு வைக்கணும், இல்லைன்னா அது வந்து ஆக்டிவேட் ஆகாது. இது வந்து ஃபிஷ்ஷு இப்போ ஆஃப்டர்நூன் குக் பண்ணுறதுக்காக நேற்று நைட்டு வாங்கினது. இதில் வந்து ஐஸ் க்யூப்ஸு, இது வந்து மொசரல்லா சீஸு. ஓப்பன் பண்ண பேக்கெட் எப்பவுமே ஃப்ரீசரில் தான் வைக்கணும். இது வந்து பஃப் பேஸ்ட்ரி ஷீட்ஸு. இதை வச்சு நான் வந்துட்டு எக் பப்ஸ் ரெசிபி போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே வந்து பன்னீர் வந்து ஃப்ரெஷ் பன்னீர் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி பெரிய பெரிய 1 kg பேக்ஸ் ஆஃபர் போடும்போது நான் வாங்கி வச்சுக்குவேன் ஃப்ரோசன் பன்னீர். இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் விஷ்ணுதாக்காக அவளுக்கு ஸ்நாக்ஸுக்கு. அப்புறம் பட்டாணி, பச்சை பட்டாணி. இது வந்துட்டு சீசன் டைமில் மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், மற்ற டைமில் கிடைக்காது. அதனால நான் இந்த மாதிரி எப்போவுமே ஃப்ரோசன் பட்டாணி வந்து வாங்கி வச்சுருப்பேன். அப்புறம் இது வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸு. இதுலேயே பட்டாணி, கார்னு, கேரட்டு, பீன்ஸு எல்லாமே இருக்குது. மேகி இல்லைன்னா ஏதாவது குருமா செய்யும்போது ஈஸியாக இருக்கும், வெஜிடபிள்ஸ் வீட்டில் கம்மியாக இருக்கும்போது போடுறதுக்கு. அதனால் இதுவுமே ஒரு பேக்கெட் எப்போவுமே வீட்டில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரீசர் செக்ஷன். இப்போ ஃப்ரீசர் கீழே இருக்க மெயின் செக்ஷன் வந்து பார்த்துடலாம். இதுதான் ஓவரால். இப்போது இந்த டோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டு எக் ட்ரேயில் எக்கெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லெமன் வந்துட்டு நம்ம புழிஞ்சதுக்கப்புறம் இதை டஸ்ட்பினில் போடாமல் ஃப்ரிட்ஜில் அங்கங்கே வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கிற பேட் ஸ்மெல்லெல்லாம் வந்து இந்த லெமன் வந்து எடுத்துரும். இந்த மாதிரி நான் எல்லா பக்கமுமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கெச்சப் பேக்கெட்ஸு கடையில் கொடுக்குறது. இது சப்பாத்தி மாவு உருட்டும் போது யூஸ் பண்ணுற அந்த ட்ரை மாவு. இப்போ அடுத்ததில் வந்துட்டு அப்பளம், பூண்டு சாத பொடி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இங்கே கிடைக்கிற அப்பளம் வந்து அவ்வளோவா இது வந்து கட்டி பெருங்காயம் நான் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். பவுடர் பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். இது சும்மா தான் இருக்குது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஓமம். அதுக்கு கீழே இருக்கிறது வந்துட்டு ஏலக்காய் பவுடரு. இந்த ஐஸ்கிரீம் டப்பாவில் இருக்கிறது கசகசா ஆக்சுவலாக ஃப்ளைட்டில் அலௌட் இல்லை, ஆனால் நான் கொண்டு வரும்போது கொண்டு வந்துட்டேன். இது ஏதாவது ரெசிபிக்கு போடுறதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து விரல் மஞ்சள், அதுக்கப்புறம் இந்த சுக்கு. இதெல்லாம் வந்துட்டு விஷ்ணுதாக்கு ஏதாவது சளி பிடிக்கிற டைமில் பாலில் போட்டு கொடுக்கறதுக்காக. இதெல்லாம் அவ்வளோவா இங்கே கிடைக்காது, அதனால இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது வந்து கருப்பு எள்ளு, இது வெள்ளை எள்ளு. அதுக்கு கீழே இங்கே பால் இருக்குது. நாங்கள் வந்துட்டு இந்த அலைன் ஃப்ரெஷ் மில்க் தான் வாங்குவோம், ஃபுல் க்ரீமு இதுதான் வாங்குவோம். இங்கேயே வந்துட்டு டேட் இருக்கும், அந்த டேட்டுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து பால் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து மைனஸு. உங்களுக்கு இந்த டிக்கா மைனஸ் இது எங்காவது கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் மைனஸை விட இது ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும் சாண்ட்விச்சுக்கெல்லாம். அப்புறம் நார்மலாக அந்த கெச்சப், அப்புறம் ஊறுகாய் பாட்டில், இதெல்லாம் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது வந்துட்டு துளசி பவுடரு, துளசி டீ போட்டு குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ட்ரை துளசி லீஃபு. ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்காது இல்லையா, அதனால் இந்த மாதிரி ட்ரை துளசி லீஃப் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் விஷ்ணுதாக்கு ஏதாவது சளி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை எங்களுக்கே ஏதாவதுன்னா இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு குடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு கொஞ்சம் பேக்கிங் ஐட்டம் எல்லாம் இருக்கும். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரு, இதில் வந்து சின்னமன் பவுடர் இருக்குது. இது வந்து ஈஸ்ட்டு, அதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸு, ரோஸ் மில்க்கு எசன்ஸு, அப்புறம் கொஞ்சம் கலர்ஸு. இது வந்து ஜெலட்டின். இதில் வந்துட்டு கேசடி பவுடர் இருக்குது, எல்லோ கலர். இது வந்து சப்ஜா சீட்ஸு.
அப்புறம் சோயா சாஸு, வினிகர். இந்த டோர் சைட் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரேக்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதில் சால்டட் பட்டர், அன்சால்டட் பட்டர் எல்லாமே இருக்குது. அந்த லாஸ்ட்டில் அந்த ப்ளூ கலரில் வந்துட்டு பிரெட் க்ரம்ஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்துட்டு அந்த வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுற்றி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது, அது வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. பூச்சி பிடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு கொக்கோ பவுடர். அப்புறம் இது கொஞ்சம் விஸ்ருதாவோட ஃபேவரட் செக்ஷன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெட்டில் போட்டு சாப்பிட்ற பிஸ்காஃப் ஸ்ப்ரெட்டு, நியூட்டெல்லா, சாக்லேட் சிப்ஸு, அதுக்கப்புறம் ஜூஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணாத சீஸ் பேக்கெட் வந்துட்டு ஓப்பன் பண்ணாத சீஸ் பேக்கெட் இங்கே வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணது எப்போவுமே ஃப்ரீசரில் தான் வைக்கணும். வந்துட்டா என்ன பண்ணுற? என்ன வேணும்? நியூட்டெல்லா. அவ்வளோதான், காலையிலே சாப்பிட்டாச்சு. அடுத்ததாக இந்த ரேகு. இங்கே வந்து சோடா இருக்குது. எப்போவுமே வீக்கெண்டில் நான்வெஜ் சாப்பிட்டதுக்கப்புறம் லைம் சோடா வந்து போட்டு குடிப்போம். அதுக்காக இந்த மாதிரி பல்காக கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்துட்டு என்னோடய பர்த்டே கேக்கு. அது வந்து மிச்சம் இருந்ததை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். என் பர்த்டே வீடியோ பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்புறம் இது வந்து கோகனட் மில்க்கு. இதில் வந்துட்டு ஃப்ரெஷ் தயிர் இருக்குது. இதே மாதிரி அது ஒரு தயிர் டப்பா தான், ஆனால் இதில் வந்துட்டு டெசிகேட்டட் கோகனட் இருக்குது. இதில் தான் தயிர் இருக்குது. அப்புறம் அதுக்கு கீழே இங்கே வந்துட்டு தோசை மாவு, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து லெமன். அப்புறம் இந்த மாதிரி 3 டயர் பாக்ஸ் வந்துட்டு நான் ஹோம் பாக்ஸில் வாங்கினேன். இது வந்து ஆக்சுவலாக ஸ்நாக்ஸ் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ்ன்னு தான் போட்டிருந்துச்சு. ஆனால் நான் வந்துட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்துட்டு இடமும் ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஒரு 2 வாரத்துக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த மேல் லேயரில் இருக்கிற டிஷ்யூ மட்டும் 3 நாளைக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் வந்துட்டு கீழே புதினா, இது வந்து பச்சை மிளகா. இப்போ ஃபைனலாக இந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் இந்த செக்ஷன் தான். இங்கே வந்து கொஞ்சம் நட்ஸ் வந்துட்டு ஓப்பன் பண்ணாத பேக்கெட் இருக்குது. ஃப்ரிட்ஜில் எப்போவுமே நட்ஸ் இந்த மாதிரி வச்சிங்கன்னா அந்த கிறிஸ்பியாக இருக்கிறது அப்படியே இருக்கும் வெளியில் இருக்கிறத விட. அப்புறம் பின்னாடி இங்கே வந்துட்டு இது கருவாடு. அப்புறம் அதுலேயும் நட்ஸ் தான் இருக்குது, சன்ஃப்ளவர் சீடு. அந்த லாஸ்ட்டில் அந்த கவரில் வந்துட்டு பார்த்திங்கன்னா, நான் நேற்று ஒரு ரெசிபி போட்டிருந்தேன், மட்டன் கிரேவி. அதில் வந்துட்டு வீட்டில் அரைச்சி கொடுத்த மசாலா அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதுதான் அது. இது வந்துட்டு ஊரில் எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்து விட்டது. ஸோ அதை தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பேஸ்கெட் ஃபுல்லாக ஃப்ரூட்ஸு. இப்போது சம்மர் ஸ்டார்ட் ஆனதுங்காட்டி வெளியில் ஃப்ரூட்ஸ் வச்சுருந்தா சீக்கிரமாக ஸ்பாயில் ஆயிரும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கிற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரூட்ஸ். கடைசியாக மிச்சம் இருக்கிறது இந்த ஒரு செக்ஷன். அது வந்து ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ். தக்காளி வந்துட்டு நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டீங்க, ஆனால் நான் வந்துட்டு தக்காளி எப்போவுமே ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். தக்காளி இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க, தோல் சீக்கிரமாக சுருங்கிடுதுன்னா அதுக்கு ஒரே ஒரு டிப்பு, இந்த மாதிரி தக்காளி வந்து இப்படி கவுத்தி வைக்கணும். எல்லா தக்காளியுமே இப்படி கவுத்தி வச்சிங்கன்னா கொஞ்சம் லைஃப் வந்து எக்ஸ்ட்ரா வரும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வெஜிடபிள்ஸ். கடையில் வாங்கிட்டு வந்து அந்த பிளாஸ்டிக் கவரோடையே அப்படியே வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா 320 கிராம் வெண்டைக்காய் வந்துட்டு 2.68. இங்கே 2.68னா இந்தியா மணிக்கு இன்ட்டு 20 போட்டுக்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.